ஆர்கே நகர் மணி. அது ஒண்ணு இல்லைங்க, 5 வருஷமா பார்க்காத ஒரு அதிசயம், 5 வருஷமா நடக்காத ஒரு அதிசயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வட சென்னையில நடந்திருக்கு. இன்னும் எங்கெங்க நடந்துட்டுன்னு எனக்கு தெரியல. என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா சென்னை துறைமுகம் தொகுதி, அதாவது சென்ட்ரல் வழியா நீங்க வந்தீங்கன்னாக்கா எலிபென்ட் கேட்னு இருக்கும், அந்த இடத்துலயும் அப்புறம் நம்ம ராயபுரம் தொகுதி ஐட்ரீம்ஸ் தியேட்டருக்கு பக்கத்துல இந்த 2 இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏசி பஸ் ஸ்டாப் திறந்திருக்காங்க. எதுக்குங்க இப்ப நான் கேக்குறேன், எல்லாம் தேவையா? ஓ, மக்கள் வெயில்ல கஷ்டப்படுறாங்க அப்படின்ட்டா? ஏங்க 5 வருஷமா வெயிலே அடிக்கலையா? ஒரே பனிமூட்டமா இருந்ததா தமிழ்நாடு? நான் கேக்குறேன். எங்க நீங்க அந்த பஸ் ஸ்டாப்புக்கு செலவு பண்ண காசு அதே பஸ் ஸ்டாப்ல எத்தனையோ ரயில்வே ஸ்டேஷன்ல சாப்பிடறதுக்கு சாப்பாடு இல்லாம, படுக்கிறதுக்கு பாய் இல்லாம எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கு நீங்க 3 வேளை சாப்பாட்டுக்கு ஒரு ஹோட்டல் திறந்திருக்கலாம் விலையில்லாம. எங்களை முட்டாள் நினைச்சிட்டு இருக்கீங்களா இல்ல முட்டாள் ஆக்கிடலாம் நினைக்கிறீங்களான்னு தெரியல. வாய்ப்பு இல்ல ராஜா. 4ஆம் தேதி நாடே மாறப்போகுது. இவங்க பேசுனதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.